வாவ். அவங்க கொஞ்சிக்கிறாங்க மம்மி. அதான் ஃபீமேல் தான் பேச மாட்டேங்குது பார், பயந்துக்குச்சு ஃபீமேல். ஏய் பேசு ஃபீமேல். பேசிக்கோங்க. ஹாய் சொல்லுங்க. ஏய் இருங்கப்பா. ஓய் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுங்க போ. ஓய் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணு. மேல் தான் சீக்கிரம் பண்ணிக்குது பார், ஃபீமேல் வந்துருச்சு. ஹாய் சொல்லு. ஹாய். ஹாய் பேசுங்க. टॉक से बात कर लेती हूँ, इन्हें बात कर लेते सुनेंगी माने। बात करेंगे तू एक तो बात भी नहीं करती। मैं कितने अच्छे बात कर लेती हूँ देख, फ्रेंड्स भी बन गए। कुंज लेती हूँ देख उन्होंने, कुंज लेती भी नहीं। They are become friends. Hey, you both become friends, ma. Why can't you become friends? See? நல்லா கொஞ்சிக்கிறாங்க பாரு. இவங்க ரெண்டும் ஃபீமேல், ஆனால் ஃபீமேல் பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒன்றா சும்மா உட்காந்துருக்காங்க, யோசிச்சுட்டு இருக்குது ஆக்சுவலி பேசலாமா வேணாமா. பாரு வாய் திறக்கிறா பாரு, எல்லோ தெரியுதா? அவ திறக்கிறா வாய். ஆமா பாரு.